ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ரமேஷ். அதாவது இன்னைக்கு என்ன தகவல் அப்படின்னு சொன்னால், பைக்கில் வந்து பசங்க ரொம்ப வேகமாக போகிறாங்க. அது மட்டும் இல்லை, 3 பேர் போகிறாங்க. நம்ம போலீஸ்காரங்க வந்து நமக்கு சொல்கிறது வந்து ஹெல்மெட் வச்சுட்டு போங்கன்னு சொல்லுது. அவங்களுக்காக இல்லை, நமக்காக தான். அதே மாதிரி ஒரு செக் போஸ்ட்டில் போலீஸ்காரங்க மறிக்காங்கன்னா தயவு செய்து நின்று என்ன கேட்குறாங்களோ அதுக்கு பதில் சொல்லிட்டு போங்க. ஏன் அவ்வளோ ஸ்பீடு? நேற்று நைட்டு ஒரு 11 மணி 12 மணி இருக்கும். ஒரு 3 பசங்க அவ்வளோ வேகமாக போகிறான். இத்தனைக்கும் 4 பேரிகார்டு இருக்கு. பேரிகார்டில் தட்டி கீழே விழுந்து அவனுக்கு அடிபட்டுட்டாலோ எது ஆனாலும் யாருக்கு நஷ்டம்? புரிஞ்சுக்காங்க. அதனால நின்று அதில் போய் கொஞ்சம் நின்று பேசிட்டு போறதுல வந்து உங்களுக்கு ஒன்றும் ஆகிறது கிடையாது. அவங்க வந்து உங்களுக்கு நல்லதுக்கு தான் சொல்றாங்க. அதை கண்டிப்பாக வந்து கேளுங்க. கேட்டால் நமக்கு தான் நல்லது. நம்ம நல்லதுக்கு தான் அவங்க சொல்றாங்க. நமக்காண்டி அவங்களும் காத்திருந்து ரோட்ல இருந்து மறிச்சு எல்லாத்தையும் கரெக்டாக போங்கன்னு சொல்றாங்க. கண்டிப்பாக வந்து அவ்வளோ ஸ்பீடாக போவாங்க. தேங்க்யூ.